Hi friends, welcome back to Latheefvlogtamil. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து கடமக்குடி ஐலாண்ட். இந்த ஐலாண்டுக்கு அந்த பக்கம் போகணும். அங்க பாருங்க, அங்க ஒரு போட் இருக்கு. அந்த போட்ல தான் போகணும். இந்த வண்டியில எல்லாம் நின்றுட்டு இருக்கிறீங்க. இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போகிறதுக்காக தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. நம்மளும் அந்த போட்டில் தான் அந்த பக்கம் போகணும். பாருங்க, அந்த போட்டு வந்துட்டு இருக்கு பாருங்க. ரெண்டு போட்டு வச்சு அதுக்கு மேலே ஒரு ஸ்டீலு ஒரு பிளாட்ஃபார்ம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க பாருங்க. கரெக்டாக ரெண்டு போட்டு அப்படியே ஜாயின் பண்ணி அது ஒரு இதாக வச்சுருக்காங்க. என்னன்னு தெரியுதுங்களா? நெல்லு. நெல்லு செடி. அந்த இடத்துல ஒரு வீடு இருக்கு, காமிச்சு தர மாதிரி. சரிங்களா?
ரெண்டு பக்கமும் தண்ணி தான் பாருங்க. இந்த பக்கமும் தண்ணி தான், நடுக்க ரோடு, அந்த பக்கம் தண்ணி. இது என்ன இருந்தாலும் தெரியாது. இந்த இடம் வந்து எர்ணாகுளத்துலேருந்து 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குன்னு வைங்களேன். ரொம்ப பக்கம், நல்ல சைலண்டான ஒரு ஏரியா. இந்த கடமக்குடி ஐலாண்டில் வந்து ஒரு 9 தீவு, இதே மாதிரி ஒரு 9 ஐலாண்டு சேர்ந்து இருக்கிறதா இந்த கடமக்குடி ஐலாண்டுன்னு சொல்கிற இடம்னு வைங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்தி ஆல் கொடுத்துக்காங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும்.